Hi, in the video lecture la nama oru proving technique paakalam. Adu vandu proof by induction on integers. Pa idhula paathinga appadina namakku oru statement s of n kuduthirukanga. It is about an integer. Idha nama true appadina prove pananum. Appa adukku enna pannona oru moonu step ah pannanum. First vandu oru primitive value I ki inda s of n vandu true abingiradha establish pannuvom. Adhaavadhu s of I is true for a particular value of i. Usually and the i vandu or base value valana or chinna primitive value abin adha da nama assume pannom. Adutha vandu pathina induction hypothesis. Idhula enna assume pannuvona s of n vandu true for all n greater than or equal to i abindradha nama assume pannom. Already nama s of n vandu n equal to i ki true nu nama already basis la establish panniyaachu. இப்போ என்ன பண்றோம் for any n greater than or equal to I s of n வந்து true அப்படிங்கறத நம்ம அஸ்யூம் பண்ணிட்டு இன்டக்ஷன் ஸ்டெப்ல நம்ம வந்து if s of n then s of n plus 1 அப்படிங்கறத எஸ்டாப்லிஷ் பண்ணுவோம் அதாவது s of n வந்து implies s of n plus 1 அப்படிங்கறத எஸ்டாப்லிஷ் பண்ணுவோம் அதாவது இன்டக்ஷன் பிரின்சிபல் என்ன அப்படினு பாத்தீங்கன்னா பேசிக்கலி நம்ம s of I ஐ ப்ரூவ் பண்றோம் அப்புறம் we are proving for all n greater than or equal to I s of n implies s of n plus 1 அது எல்லா கண்டிஷன்ஸையும் ப்ரூவ் பண்ணதனால we can conclude s of n for all n greater than or equal to I இப்ப இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் என்ன ப்ரூவ் பண்ணனும்னா if x greater than or equal to 4 then 2 power x is greater than or equal to x squared அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணனும் இப்போ இதுக்கு பேசிஸ் பாத்தீங்க அப்படினா x வந்து மினிமமா என்ன வேல்யூ எடுக்க முடியும் அப்படிங்கறத பாருங்க இப்போ x வந்து greater than or equal to 4 அப்ப equal to 4 தான் இருக்குறதுல சின்ன வேல்யூ x can assume அப்ப x is equal to 4 அப்படிங்கறது தான் பேசிஸ் இப்போ x 4 ஆ இருக்கறப்ப 2 power x என்னது 2 power 4 which is 16 x squared வந்து 4 squared அதுவும் 16 அப்ப ரெண்டுமே ஈக்குவல் ஆனதுனால உங்களுக்கு வந்து 2 power x is greater than or equal to வந்து நமக்கு எஸ்டாப்லிஷ் ஆயிருக்கு equal to x squared அப்படிங்கறது நமக்கு ப்ரூவ் ஆயிச்சு பேசிஸ்ல இப்போ என்ன பண்ண போறோம் அப்படினா we will assume that for some x which is greater than or equal to 4 2 power x is greater than or equal to x squared இது வந்து நம்ம அஸ்யூம் பண்ணிக்க போறோம் இதுதான் நம்மளோட இன்டக்ஷன் ஹைபோதேசிஸ் இப்ப என்ன ப்ரூவ் பண்ணனும் அப்படினா s of n plus 1 இல்லையா அதாவது s of n implies s of n plus 1 இப்ப s of n plus 1 என்னது 2 power x plus 1 should be greater than or equal to x plus 1 the whole squared இத வந்து நம்ம ப்ரூவ் பண்ணனும் அப்ப அந்த 2 பவர் x plus 1 ஐ எப்படி எழுதலாம் 2 into 2 பவர் x அப்படினு எழுதலாம் இல்லையா இப்போ இது இந்த இதுல வந்து 2 பவர் x வந்து ஆல்ரெடி நம்ம வந்து greater than or equal to x squared அப்படிங்கறத நம்ம அஸ்யூம் பண்ணியிருக்கோம் அதனால இந்த 2 வை அப்படியே வச்சிட்டு இந்த 2 பவர் x வந்து 2 into 2 பவர் x வந்து greater than or equal to 2 into x squared னு நம்ம சொல்லலாம் ஏனா அதுங்க அஸ்யூம் பண்ணியிருக்கிறதுனால இப்போ இப்ப இது இல்ல நம்ம எஸ்டாப்லிஷ் பண்ண வேண்டியது நமக்கு எஸ்டாப்லிஷ் பண்ண வேண்டியது என்னது 2 பவர் x plus 1 வந்து greater than or equal to x plus 1 the whole squared னு காட்டணும் நமக்கு இப்போதைக்கு எஸ்டாப்லிஷ் ஆயிருக்கிறது என்னது 2 பவர் x plus 1 வந்து greater than or equal to 2 into x squared தான் எஸ்டாப்லிஷ் ஆயிருக்குது இப்ப சப்போஸ் எனக்கு 2x squared வந்து greater than x plus 1 the whole squared னு காட்ட முடியுமானா நான் transitivity property யூஸ் பண்ணி this is அதாவது 2 power 2x squared is greater than or equal to x plus 1 the whole squared and 2 power x plus 1 is greater than or equal to 2x squared therefore 2 power x plus 1 is greater than or equal to x plus 1 the whole squared என்ன காட்ட முடியும் அப்ப இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டெப்புக்கு வரோம் இப்போ வந்து 2 பவர் x plus 1 ஆல்ரெடி நம்ம வந்து 2x ஸ்கொயருக்கு கிரேட்டர்னு காட்டியாச்சு இப்போ 2x ஸ்கொயரை வந்து x plus 1 the whole ஸ்கொயருக்கு கிரேட்டர்னு காமிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வேலை முடிஞ்சது
So 2x squared vandu greater than or equal to x plus 1 the whole squared na ipa nama start pannuvom. Ipa inda x plus 1 the whole squared expand panni right hand side la ezhudirken. So x squared plus 2x plus 1 nu irukudhu. So inda x squared left hand side la kondu vandom appadina 2x squared minus x squared nu vandu x squared namakku left hand side la irukum. That is greater than or equal to 2x plus 1. இப்ப இத ரெண்டு சைடுலயும் x ஆல டிவைட் பண்ணோம்னா x greater than or equal to 2 plus 1 by x னு வருது. இப்ப பாருங்க x க்கு மினிமமா நமக்கு என்ன வேல்யூ தான் அஸ்யூம் பண்ண முடியும்? 4 தான் அஸ்யூம் பண்ண முடியும். அப்ப x 4 னு வச்சீங்கனா அங்க 2 plus 1 by 4. அப்ப 1 by 4 வந்து 0.25. அப்ப ரைட் ஹேண்ட் சைடுல நமக்கு வந்து 2.25 தான் மேக்ஸिमम நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ. ஏனா x வந்து 4-ஐ விட கிரேட்டர் வேல்யூவா இருந்தது அப்படினா 1/5 x க்கு 5 னு இது பண்ணீங்கனா 1/5 இஸ் less than 1/4. அப்ப இது வந்து இன்னும் வேல்யூ கம்மி ஆயிட்டு தான் போகும். சோ அதனால மேக்ஸिमम வேல்யூ ரைட் ஹேண்ட் சைடுல எனக்கு கிடைக்கக்கூடியது பாத்தீங்கனா 0.25 plus 2 which is 2.25 தான். ஆனா லெஃப்ட் ஹேண்ட் சைடுல பாத்தீங்கனா நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ வந்து மினிமம் வேல்யூ வந்து 4. அதனால 4 வந்து கிரேட்டர் தென் 2.25. ஸோ அதனால இந்த ரிலேஷன் வந்து ஹோல்ஸ் குட். ஸோ இப்போ 2x ஸ்கொயர்ட் இஸ் கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டு x பிளஸ் 1 த ஹோல் ஸ்கொயர்ட் அண்ட் 2 பவர் x பிளஸ் 1 இஸ் கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டு 2x ஸ்கொயர்ட் தேர் ஃபோர் 2 பவர் x பிளஸ் 1 இஸ் கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டு x பிளஸ் 1 தி ஹோல் ஸ்கொயர்ட். இப்படி பண்ணுறது தான் ப்ரூவிங் பை இண்டக்ஷன். ஏனுமா நெக்ஸ்ட் வீடியோ லெக்சரில் நான் வந்து ஒரு ஜென்ரிக் வே ஆஃப் இண்டக்ஷனை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றத பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் த வீடியோ.